Dear students, anavarukkum vanakkam, vandanam, namaskaram. Iniki next chapter biotechnology adha pathina or brief introduction tharlan irukken. Innu biotechnology applying technology in biology is said to be biotechnology. Amba idvaraikkum padicha technology ellathayum life sciences la botany la ஜுவாலஜியில் பிளான்ட்ல அனிமல்ஸ்ல மைக்ரோப்ஸ்ல மோனிரால புரோட்டிஸ்டா ஃபங்கை பிளான்ட்டு அனிமாலியால இன்ட்ரடியூஸ் பண்ணி ஓகேயா டெக்னாலஜியை எல்லா லிவிங் ஆர்கானிசத்துலையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி இஃப் வி வில் கெட் த டிசரபிள் ப்ராடக்ட் அதுதான் பயோடெக்னாலஜின்னு சொல்லுவோம் We get enzymes, we get hormones, we get monoclonal antibodies, we get proteins, we get vaccines, everything by genetically modifying the organisms. Mostly the microbes are used. Now, the higher plants are also genetically modified by using this technology. உனக்கு இந்த ஃபர்ஸ்ட் டிஃபைன் பண்றப்ப EFB European Federation of Biotechnology அவ ஒரு டெஃபினிஷன் ஆஃப் பயோடெக்னாலஜி கொடுத்தா த இன்டகிரேஷன் ஆஃப் நேச்சுரல் சயின்ஸ் ரெப்ரசன்ட் பாட்டனி as well as zoology the plant as well as animal science and the organisms plant as well as animals and microbes cells parts thereof and molecular analogs for products and services idha mukhya analogs molecular analog for product and services we need product and service adukaga technology use panni we modify all the organisms and get the desirable product adha biotechnology oda definition a European Federation of Biotechnology solra சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா அப்ளைங் டெக்னாலஜி இன் பயாலஜி இஸ் செட் டு பி பயோ டெக்னாலஜி அப்படிங்கறத ஞாபகத்தில் வச்சுக்கோ இதுல வேற என்ன தெரிஞ்சுக்கணும் டூ கோர் டெக்னிக்ஸ் தட் எனேபிள் த பர்த் ஆஃப் மாடர்ன் பயோ டெக்னாலஜி டூ கோர் டெக்னிக்ஸ் தட் எனேபிள் த பர்த் ஆஃப் மாடர்ன் பயோ டெக்னாலஜி அப்படின்னு சொல்லி genetic engineering and maintenance of sterile amphions have been vaathey uttarukka what is genetic engineering nareya engineering namba padichitom chemical engineering padichirukkeela electrical engineering electronics engineering computer engineering ella padichachu adhe mari gene ye modify pannakoodiya dna va modify pannakoodiya டிஎன்ஏவை ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு இன்ஜினியரிங் ஜெனடிக் இன்ஜினியரிங் அப்படின்னு சொல்லலாம் இன்ட்ரடியூசிங் நியூ ஜீன் அண்ட் ஆல்டரிங் த ஜீனோம் ஆஃப் அன் ஆர்கானிசம் இஸ் செட் டு பி ஜீன் மேனிபுலேஷன் ஆர் டிஎன்ஏ ரீகாம்பினன்ட் டெக்னாலஜி ஆர் ஜெனடிக் இன்ஜினியரிங் சத்தியமூர்த்திட்டேந்து ஒரு ஜீனை கழட்டி ஒரு குழந்தைகிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி அந்த குழந்தையோட ஜீனோமையே நம்ம மாடிஃபை பண்ணிட்டோம்னா The process is said to be genetic engineering. So Satyamurthy gene vaari valangiradanal avarku donor nu peru. Endha kulanda andha gene accept pannikiraalo avarku host or recipient nu peru. Sila samayam direct accept pannikalam. Sila samayam somebody else carry the gene. Avarku vector nu peru. Appo the genetic engineering we are altering the genome. Genome erkanave solli kuduthirukku. DNA that resides in a cell is said to be genome. Or cell la iruka DNA content da nam enna solrom genome. Through HGP, Human Genome Project, the scientist identified 6.6 into 10 power 9 nucleotides in human genome. Appdi padichirpe. Appa genome ye modify panna mudiyum. DNA va nammala modify panna mudiyum. That modification is said to be genetic engineering. The resultant products are called the genetically modified organisms or GMOs.
genetically modified organism, genome altered organism, or foreign gene introduced organism. Plant are the transgenic plants, animals are the transgenic animals. Generally, GMOs, genetically modified organisms, அதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடாலஜிக்கு தான் இந்த பேர் ஜெனடிக் இன்ஜினியரிங். அந்த பயோடெக்னாலஜி ஃபார்ம் ஆகிறதுக்கு இது முக்கியமா காரணமா இருக்கு. செகண்ட் இஸ் மெயின்டெனன்ஸ் ஆஃப் ஸ்டெராயில் அம்பியன்ஸ். ஸ்டெராயில் என்விரான்மென்ட் மெயின்டைன் பண்ற அளவுக்கு சயின்ஸ் டெவலப் ஆச்சு. யூனோ ஸ்டெரிலிட்டி, ஸ்டெரிலிட்டி ஃபர்டிலிட்டி அப்படிங்கறத அங்க படிச்சிருப்பேல், கிளைனிபெக்டர் சிண்ட்ரோம், டர்னர் சிண்ட்ரோம் அதெல்லாம் படிச்சிருப்பேல். அது ஸ்டெராயில் வருவா ஸ்டெர்லிட்டி அப்படின்னு படிச்சிருப்போம். மேல் ஸ்டெர்லிட்டி, ஸ்டாமினோடு ஸ்டெராயில் மேல் ஃபிளார், பிஸ்டிலோடு ஸ்டெராயில் ஃபீமேல் ஃபிளார், அதெல்லாம் வேற. ஸ்டெராயில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இங்க எதை ரெப்ரசென்ட் பண்ணணும்னா மைக்ரோப் ஃப்ரீ என்விரான்மெண்ட். மைக்ரோப் ஃப்ரீ ஆம்பியன்ஸ் இஸ் செட் டு பி ஸ்டெராயில் என்விரான்மெண்ட். அப்ப இந்த ஸ்டெராயில் கண்டிஷனை நம்மளால மெயின்டைன் பண்ண முடிஞ்சது. நம்ம எந்த ஒரு டிஷ்யூ கல்ச்சர் ஃபார் எக்ஸாம்பிள் பண்றோம்னா, வி நீட் கல்ச்சர் பேசல், கல்ச்சர் மீடியம் as well as இனாகுலம், எவ்ரி திங் ஷுட் பி ஸ்டெரிலைஸ்ட். ஸ்டெரிலைசேஷன் உனக்கு தெரியும், கெட் ரிட் ஆஃப் மைக்ரோப்ஸ், ஆர் ரிமூவிங் த மைக்ரோ ஆர்கானிசம் ஃப்ரம் த சர்ஃபேஸ் ஆஃப் த கல்ச்சர் பேசல், கல்ச்சர் மீடியம் as well as த இனாகுலம். இனாகுலம்னா எதை க்ரோ பண்ண போறோம்னு உனக்கு தெரியும். இப்போ இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் நம்ம ஸ்டெரிலைஸ் பண்ணணும்னா ஆட்டோகிளேவ் அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை யூஸ் பண்ணுவான்னு உனக்கு தெரியும். ஆட்டோகிளேவ்ல அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் அதோட கல்ச்சர் வெசல் அண்ட் கல்ச்சர் மீடியம் இஸ் பிளேஸ்ட் அட் 121 டிகிரி செல்சியஸ் ஃபார் 10-15 மினிட்ஸ். ஒன்னே என்னையும் தூக்கி 121 டிகிரி செல்சியஸ் 10-15 மினிட்ஸ் வச்சோம்னா ஆவியா போயிடும். ஏன்னா நம்மளால 45 டிகிரி செல்சியஸே தாங்க முடியல. இது non-living cells அது மாதிரி பண்ணுவோம், non-living instrument autoclave-ல பண்ணுவோம். இப்போ எதை வளர்க்க போறியோ இட் ஆல்சோ ஸ்டெரிலைஸ்ட். அதை ஸ்டெரிலைஸ் பண்றதுக்கு சோடியம் ஹைப்போகுளோரைட், கால்சியம் ஹைப்போகுளோரைட், மெர்குரி குளோரைட்லாம் யூஸ் பண்ணி ஸ்டெரைட் பண்ணுவோம், ஸ்டெரிலைஸ் பண்ணுவோம். அப்போ ஸ்டெரைல் ஆம்பியன்ஸ் டெவலப் பண்ற வரையும் கிரியேட் பண்றதுக்கு நம்மள்ட்ட சயின்ஸ்ல அட்வான்ஸ்மெண்ட் வந்து, ஸோ அது வந்ததுக்கு அப்புறமா தான் the science of modern biotechnology is evolved. Then techniques of genetic engineering. The first mukhyam creation of rDNA. rDNA na recombinant DNA solluva, hybrid DNA solluva. இப்ப சத்தியமூர்த்தி வந்து ஒரு ஜீனை கட்டி ஒரு குழந்தைகிட்ட நம்ம இன்ட்ரடியூஸ் பண்றோம். கிளிமென்டனாட்ட ஒரு ஜீனை இன்ட்ரடியூஸ் பண்றோம். சத்தியமூர்த்தி மொக்க போட்டு உங்க கழுத்தெல்லாம் வெட்டின்னு இருக்கோம். இப்ப எங்கிட்ட இந்த மொக்க ஜீனை கட்டி கிளிமென்டனான ஒரு கேர்ள்கிட்ட நம்ம இன்ட்ரடியூஸ் பண்றோம், ரக்ஷன்ட்ட இன்ட்ரடியூஸ் பண்றோம், யார்ட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்றோம். அப்ப அது மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்றப்ப என்னோட ஃபாரின் டிஎன்ஏ ஜீன் ஆஃப் இன்டரெஸ்ட்னு வச்சுக்கோ, அந்த குழந்தை ஹோஸ்ட் டிஎன்ஏ இருப்பா, அதை ரெண்டையும் ஃபியூஸ் பண்றப்ப யூ கெட் ரீகாம்பினன்ட் டிஎன்ஏ. டோனர் பிளஸ் த ஹோஸ்ட் டிஎன்ஏ அதை ரீகாம்பினன்ட் டிஎன்ஏ சொல்லலாம், ஒரு டோனர் பிளஸ் வெக்டர் டிஎன்ஏ அதை ரீகாம்பினன்ட் டிஎன்ஏ சொல்லலாம். அப்ப ஜீன் ஆஃப் இன்டரெஸ்ட் இன்னொரு ஜீனோமோட இன்னொரு டிஎன்ஏவோட நம்ம சேர்க்கிறப்ப வி ஆர் கிரியேட்டிங் ரீகாம்பினன்ட் டிஎன்ஏ, ஹோஸ்ட் டிஎன்ஏ வித் ஃபாரின் ஜீன் ஆர் ஜீன் ஆஃப் இன்டரெஸ்ட். தென் யூஸ் ஆஃப் ஜீன் க்ளோனிங், ஸோ வி கேன் ப்ரொலிஃபரேட் த ஜீன்ஸ். க்ளோன்ஸ் உனக்கு தெரியும், ப்ரொடக்ஷன் ஆஃப் ஜெனடிக்கலி சிமிலர் ஜீன்ஸ், ப்ரொடக்ஷன் ஆஃப் ஜெனடிக்கலி சிமிலர் ஆர்கானிசம்ஸ், க்ளோன்ஸ் படிச்சிருப்பேன், வெஜ் ப்ரோபகேஷன் ஹெல்ப் இன் க்ளோன்ஸ் படிச்சிருப்பேன். அப்ப இங்க ஜீனையே நம்ம க்ளோன் பண்ண முடியும். ஜீன் ஆஃப் இன்டரெஸ்ட் இஸ் க்ளோன்ட் அண்ட் ஜீன் டிரான்ஸ்பர், வி கேன் டிரான்ஸ்பர் த ஜீன் ஃப்ரம் ஒன் ஆர்கானிசம் டு தி அதர். இப்ப நம்மள்ட இந்த இன்சுலின் ஜீனை கழட்டி ஈகோலையில இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டா எசரீஷியா கோலையில, வி ஆர் கெட்டிங் ஹியூமன் இன்சுலின் ஃப்ரம் ஈகோலை. த இன்சுலின் இஸ் டு பி ஹியூமன். ஸோ இது மாதிரிலாம் நம்மளால பண்ண முடியும். வி கேன் டிரான்ஸ்பர் த ஜீன் ஃப்ரம் ஒன் ஆர்கானிசம் டு தி அதர். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, இதான் ரொம்ப முக்கியம், ஈச் அண்ட் எவ்ரி குரோமோசோம் ஓர் த பிளாஸ்மிட் வித் ஸ்பெசிபிக் டிஎன்ஏ சீக்வென்ஸ் கால்ட் ஆரிஜின் ஆஃப் ரெப்ளிகேஷன், ORI ரீஜன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ குரோமோசோம்ல டிஎன்ஏல அதில் ஆர் பிளாஸ்மிட் எனதுங்க அதில் என்ன இருக்கும்னா ORI-னு ஒரு ரீஜன் இருக்கும், ஒரு ஸ்பெசிபிக் டிஎன்ஏ சீக்வென்ஸ் இருப்பா, அது ஆரிஜின் ஆஃப் ரெப்ளிகேஷன் சொல்லுவோம். அதை நம்ம என்னென்னு கண்டுபிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோயே,
அந்த ஏரியால ஜீன் ஆஃப் இன்டரஸ்ட் நம்ம இன்சர்ட் பண்றோம். ஃபார் எக்ஸாம்பிள், இது பிளாஸ்மிடோட தெரியும். The non-genomic DNA or extracellular DNA present in the cytoplasm of E. coli or bacteria is said to be plasmid. Enigma bacteria la rendu DNA irpa, one is genomic DNA concerned with the heredity, another is non-genomic DNA. It is not concerned with the heredity, it acts as a vector. Idu or plasmid nu vechukongale, indha edathula idha ORI region nu vechukom. Origin of replication. ஏதான ஒரு ஜீனை நம்ம மல்டிப்ளை பண்ணணும்னு ஆசைப்பட்டோம்னா இந்த இடத்துல சேர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இட் இஸ் மல்டிப்ளைட். அப்ப என்னன்னா அந்த ஓரை இருப்பாங்க போல ரெஸ்பான்சிபிள் ஃபார் இனிஷியேட்டிங் ரெப்ளிகேஷன். ரெப்ளிகேஷன்னா ப்ரொலிஃபரேஷன் ஆஃப் டிஎன்ஏ நம்ம படிச்சிருப்போம். ரெப்ளிகேஷன், லிவிங் ஸ்டாண்டர்ட் செல் சைக்கிள், தட் இஸ் இன்டர்ஃபேஸ் இன் த மைட்டோடிக் ஃபேஸ் கலெக்டிவ்லி நோன் அஸ் செல் சைக்கிள். செல் சைக்கிள் படிக்கிறப்ப G1 ஃபேஸ், S ஃபேஸ், G2 ஃபேஸ் அதெல்லாம் படிச்சிருப்பேர். அப்பதான் ரெப்ளிகேஷன் ஆஃப் டிஎன்ஏ நடக்கும் படிச்சிருப்பேர். அதே மாதிரி இந்த ஏரியால ஜீன் ஆஃப் இன்டரஸ்ட் ஓரை ரீஜன்ல நம்ம ஏலியன் டிஎன்ஏ, த ஜீன் ஆஃப் இன்டரஸ்ட் ஆர் த இன்டரஸ்ட் ஜீன் ஆஃப் இன்டரஸ்ட் டிஎன்ஏ ஆஃப் இன்டரஸ்ட் இந்த ஓரைல நம்ம லிங்க் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, இட் இஸ் த ரெப்ளிகேட்டட் லைக் அந்த திங், பயங்கரமா மல்டிப்ளை ஆவா, வி கெட் க்ளோன்ஸ். ஸோ இது ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இதில் முக்கியம் இது மாதிரி குட்டி குட்டி கான்செப்டாக ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. அப்புறம் ஃபர்ஸ்ட் ஒரு டிஎன்ஏ இருக்கு பாருங்கோலே, அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணது யார்? ஸ்டான்லி கோஹென் அண்ட் ஹெர்பர்ட் பேயர். இதெல்லாம் உங்க புக்கில் இருக்கிற NCERT அப்படியே வரிசையாக வர சயின்டிஸ்ட் பேர் தெரிஞ்சுக்கணும். ஸ்டான்லி கோஹென் ஒரு சயின்டிஸ்ட், ஹெர்பர்ட் பேயர் அவர் ரெண்டு பேர் தான் ஃபர்ஸ்ட் ஆர்டிஃபிஷியல் they first developed our DNA, the recombinant DNA. எதுல பண்ணினா அப்படின்னா, they introduced antibiotic resistant gene with the plasmid of Salmonella typhimurium. உனக்கே தெரியும் டைஃபாய்டு அப்படின்னு ஒரு வியாதி படிச்சோம். டைஃபாய்டு காஸ்ட் பை டைஃபாய்டு ஃபார் என்டரிக் ஃபீவர்னு படிச்சிருப்பேன். டைஃபாய்டு அண்ட் கேஸ்ட்ரோ என்டரிட்டிஸ் அந்த ரெண்டு வியாதியும் என்ன சொல்லுவா அப்படின்னா என்டரிக் ஃபீவர்னு சொல்லுவோம். Infection of the pathogen, infection of the microorganism causes inflammation of the intestine is said to be enteric fever. நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன் வந்து இன்டெஸ்டைன் இன்ஃபிளமேட் ஆயிடுத்து வீங்கி போயிடுதுன்னா அதை நம்ம என்டெரிக் ஃபீவர் சொல்லுவோம். டைஃபாய்ட் காஸ்ட் பை சால்மோனெல்லா டைஃபிமியூரியம் அண்ட் கேஸ்ட்ரோ என்டரைட்டிஸ் காஸ்ட் பை சால்மோனெல்லா க்ளோரியோசிஸ் அவர் ரெண்டு பேரும் அதுக்கு எக்ஸாம்பிள். எதுக்கு என்டெரிக் ஃபீவர்? இப்ப என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்த கோஹென் அண்ட் ஹெபர்ட் பேயர் என்ன பண்ணாருன்னா, ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் ஜீனை கழட்டி பிளாஸ்மிட் ஆஃப் சால்மோனெல்லா டைஃபிமியூரியத்துல இன்ட்ரடியூஸ் பண்ணினான். அப்ப ஃபர்ஸ்ட் ஒரு டிஎன்ஏ. அப்ப இங்க டோனரா யார் இருக்கா அப்படின்னா, பார்த்தீங்க என்ன பார்த்துக்கோங்க, ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் ஜீன். அப்ப ஆன்டிபயோட்டிக் ரெசிஸ்டன்ட் ஜீனை எடுத்து எதோட ஃபியூஸ் பண்றா, பிளாஸ்மிட் ஆஃப் சால்மோனெல்லா டைஃபிமியூரியம் ஃபியூஸ் பண்றப்ப யூ கெட் ஆர் டிஎன்ஏ, ரீகாம்பினன்ட் டிஎன்ஏ, சம்பந்தம் இல்லாம ரெண்டு டிஎன்ஏ சேர்ந்திருக்கா. திஸ் சால்மோனெல்லா டைஃபிமியூரியம் இஸ் க்ளோஸ்லி ரிலேட்டட் வித் தி இன்டெஸ்டினல் பாக்டீரியம் ஈகோலை அப்படிங்கறது ஞாபகம். ஏன்னா ஈகோலை இருக்கு போறவங்களே, அந்த ஈகோலையில தான் ஃபர்ஸ்ட் எதை ப்ரொடியூஸ் பண்ணானு உனக்கு தெரியும், ஹியூமன் இன்சுலின். தி இன்சுலின் இஸ் செட் டு பீ ஹியூமலின். இதெல்லாம் ஒரு பிரீஃப் இன்ட்ரடக்ஷன். இந்த பயோடெக்னாலஜிக்கு ரெண்டு பேர் ரொம்ப முக்கியம்டா. ஒருத்தர் த பேசிக் டூல்ஸ்ல முக்கியம் மாலிகுலர் சிசர், அனதர் இஸ் த பெஸ்ட். மாலிகுலர் சிசர்னா டிஎன்ஏவை பெட்டரவா, ஏன்னா ஜீன் ஆஃப் இன்டரஸ்ட் ஷுட் பி ரிமூவ்ட் ஃப்ரம் த டிஎன்ஏ. எந்த டிஎன்ஏல எந்த பார்ட் நமக்கு வேணுமோ அதை வெட்டி எடுக்கணும். வெட்டுறதுக்கு கத்திரிக்கோல் வேணும். அந்த கத்திரிக்கோலா யூஸ் ஆகுது யாருன்னா, restriction enzyme or restriction endonuclease is isolated from the bacterial species. Restriction enzyme or restriction endonuclease in solva more than 900 restriction enzymes isolated from the bacteria. Poloda speciality enna thaniyada pathi padipom. It has got the ability to cut the DNA into pieces. Or DNA la or gene of interest na vetanona aasa pattona idu vechi vettidalam. டிஎன்ஏவை வெற்ற கத்திரிக்கோல் அப்படின்னு. செகண்ட் இஸ் பேஸ்ட். வெட்டி இதை எடுத்துட்ட ஜீன் ஆஃப் இன்டரஸ்ட நம்ம எடுத்தாச்சு, வேணுங்கிற டிஎன்ஏ எடுத்துட்டோம், வேற ஒருத்தரோட சேர்க்கணும். சேர்க்கணும்னா ஒட்டணும். ஒட்டுறதுக்கு பேஸ்ட் வேணும்.
ப்ராமிஸ் பேஸ்டையோ கால்கேட்லையோ வச்சு நம்ம ஒட்ட முடியாது. பேஸ்டா ஒருத்தர் யூஸ் ஆகிறா, அவளுக்கு பேர் டிஎன்ஏ லிகேஸ். So these two, the basic tools of genetic engineering, is what they are. அப்ப டிஎன்ஏ வெட்டி ஜீனாஃபி இன்டரஸ்ட் எடுக்கணும்னா வெட்டுறதுக்கு கத்திரிக்கோல் வேணும். கத்திரிக்கோலா யார் யூஸ் ஆவா? ரெஸ்ட்ரிக்ஷன் என்சைம் ஆர் ரெஸ்ட்ரிக்ஷன் இன் டூ நியூ கிளாஸஸ். பேஸ்டா ஒருத்தர் யூஸ் ஆவா டிஎன்ஏ லிகேஸ். அந்த என்சைம்ஸ் பத்தி தனியா தெரிஞ்சுக்கணும். ஒரு ஐடியா கொடுத்துருவேன். 11th படிச்சது, 11th ஸ்டாண்டர்ட்ல நீங்க பாக்டீரியோ ஃபேஜஸ் படிக்கிறப்ப லைட்டிக் சைக்கிள் அண்ட் லைசோஜெனிக் சைக்கிள் ஒன்று படிச்சிருக்கேன். Lytic cycle or virulent cycle nu padichidu pel the viruses infecting the bacteria are known as the bacteriophages appdi nu nak theriyum idha bacteria nu vechko indha bacteria la genomic dna irpa adu mela vandu okkandukku koodiya virus ku per da bacteriophage nu per the viruses infecting the bacteria are known as bacteriophages vandu okkandupa adsorption nu per ottikolludal penetration தன்னோட டிஎன்ஏவை என்ன பண்ணுவா? பாக்டீரியல் செல் வால்ல டிசால்வ் பண்ணி பாக்டீரியா உள்ள அனுப்புவா. இதுக்கு பேர் பெனட்ரேஷன். இது வைரல் டிஎன்ஏ, இது பாக்டீரியல் டிஎன்ஏ. இந்த வைரல் டிஎன்ஏவை பாக்டீரியா நிறைய ப்ரொலிஃபரேட் பண்ணி தரும், எண்ணிக்கையில அதிகரிச்சு தரும். அப்புறம் இந்த கோட்டு ஹீட் எல்லாம் போட்டு விடும். கடைசியில இந்த வைரஸ் என்ன பண்ணுவோம்னா பாக்டீரியாவை சாகடிச்சுட்டு கீழே குதிச்சுடுவோம். த ப்ரொலிஃபரேஷன் ஆஃப் த வைரஸ், த ப்ரொலிஃபரேஷன் ஆஃப் த பாக்டீரியோஃபேஜ் causes the death of the bacterial cell. We are calling it as lytic cycle or virulent cycle. Bacteria mela okkandu ava ulle poi proliferate aayi bacteria va sagadichu keeya kudichutana andha cycle ku lytic cycle nu per. Idu mari bacteria mela okkandu ella virusum bacteria va sagadichu thonu vechukoye appa problem. The bacteria is a very good example for biological scavengers. உயிரிய சிதைப்பான்கள் என்று அழைப்போம். செத்து போனவா மேல எல்லாம் பாக்டீரியா தான் ஆக்ட் பண்ணி அதை டீகம்போஸ் பண்ணுவோம். பாக்டீரியா போயிடுதுன்னா என்ன பண்ண முடியாது? அந்த டீகம்போசிஷன் ப்ராப்ளமா போயிடும். ஏன்னா பாக்டீரியாவும் பண்ணுவோம், ஃபங்கஸும் பண்ணுவோம். அப்ப பாக்டீரியா தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். சத்தியமூர்த்தி பாடம் நடத்துறதுல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக நீங்க காதுல பஞ்ச வச்சுன்னு உட்காந்துன்று. அப்ப நான் பேசுறது உங்க காதுல விழ போறது இல்லை. அதே மாதிரி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னிடாத பண்ணிடாது. அதே மாதிரி பாக்டீரியா என்ன பண்ணணும்? வைரஸ்ல இருந்து தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். அதுக்காக செக்ரீட் பண்ற என்சைம் தான் ரெஸ்ட்ரிக்ஷன் என்சைம். This enzyme has got the ability to cut the viral DNA into pieces. Virus ஓட DNA-வை துண்டு துண்டா வெட்டிடும். Then the virus become harmless. வைரஸ் ஓட DNA-வை வெட்ட முடியுங்கிறத கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் வைரஸ்ல இருக்கிறது டிஎன்ஏ தான், சத்தியமூர்த்திட்டு இருக்கிறது டிஎன்ஏ தான், எருமை கொண்டுகிட்டு இருக்கிறது டிஎன்ஏ தான், புளிய மரத்துல இருக்கிறது டிஎன்ஏ தான், பிளான்ட்ல இருக்கிறது டிஎன்ஏ தான், அனிமல்ல இருக்கிறது டிஎன்ஏ தான். அப்ப அதே ரெஸ்ட்ரிக்ஷன் என்சைம் எல்லா டிஎன்ஏவையும் வெட்ட முடியும்னு கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறமா தான் நவ் வி கேன் கட் எனி டிஎன்ஏ. யாரோட வேணாலும் ஃபியூஸ் பண்ணலாம். நமக்கு வேணுங்கிற ப்ராடக்ட் கிடைக்கும். த நியூ சயின்ஸ் பயோடெக்னாலஜிஸ் ஹேவ் ஆல்ட். அப்ப ரெஸ்ட்ரிக்ஷன் என்சைம் மோர் ரெஸ்ட்ரிக்ஷன் இன் டூ நியூ கிளாஸஸ் செக்ரீட்டட் பை த பாக்டீரியல் ஸ்பீஷீஸ் ஒன்லி. த மெயின் ஃபங்க்ஷன் ஆஃப் ரெஸ்ட்ரிக்ஷன் என்சைம் இஸ் டு கட் த இன்வேடிங் வைரல் டிஎன்ஏ டு பீசஸ். அதுதான் பயோடெக்னாலஜியில ஜெனடிக் இன்ஜினியரிங்ல மாலிகுலர் சிசரா யூஸ் பண்றா. தென் பேஸ்ட் உனக்கு தெரியும். அப்ப GMOs ஜெனடிக்கலி மாடிஃபைட் ஆர்கானிசத்தை ப்ரொடியூஸ் பண்றதுக்கு என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன? ஐடென்டிஃபிகேஷன் ஆஃப் டிஎன்ஏ வித் டிசரபல் ஜீன். நமக்கு எந்த எதை மல்டிப்ளை பண்ணணும்னு ஆசைப்படுறோமோ, என்ன ப்ராடக்ட் வேணும்னு ஆசைப்படுறோமோ, அந்த டிஎன்ஏல என்ன பண்ணணும்? ஜீன் ஆஃப் இன்டரெஸ்ட், நமக்கு தேவையான ஜீன் என்னங்கிறத ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். தென் வி இன்ட்ரடியூஸ் த டிஎன்ஏ ஆர் ஜீன் ஆஃப் இன்டரெஸ்ட் இன் டு த ஹோஸ்ட். எதை நம்ம கண்டுபிடிக்கிறோமோ அதை எடுத்து ஒரு ஹோஸ்ட்ல இன்ட்ரடியூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் என்ன வேணுங்கிறத கண்டுபிடிக்கணும். த ஜீன் ஆஃப் இன்டரெஸ்ட், தேவையான ஜீன் என்ன ப்ராடக்ட் நமக்கு வேணுமோ அதுக்கான ஜீனை கண்டுபிடிக்கணும். அதை எடுத்துட்டு ஒரு ஹோஸ்ட், ஒரு ஓம்புயிரின் உள்ளே அறிமுகப்படுத்த வேண்டும். அது மாதிரி நம்ம சொன்னோம் பார்த்தீங்கன்னா, இன்ட்ரடியூஸ் பண்ண அப்புறமா இட் இஸ் இன்ஹெரிட்டட் டு த ப்ரோஜெனி. Gene of interest enda host na be introduce pannirukomo, it should carry the gene for generations.
it is genetically modified, the character should be passed on to the subsequent generations. And the gene number ஒரு ஆர்கானிசத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோமோ, எந்த பண்பை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோமோ, அது சப்சிக்வெண்ட் ஜெனரேஷனுக்கு போயிட்டே இருக்கணும். இவெல்லாம் சொன்னதில் ஈஸியாக சொல்லிடுறேன். பயோடெக்னாலஜியில் ஜெனட்டிக் இன்ஜினியரிங் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் ஒன் அண்ட் தி ஸ்டெரைல் என்விரான்மென்ட். ஃபர்ஸ்ட் ஜெனட்டிக் இன்ஜினியரிங் மரபு பொறியியல் தமிழில் சொல்லுவாள். Introducing new gene and altering the genome of an organism is said to be gene manipulation already and may be common in technology or genetic engineering. Or organism-ல ஜீனை இன்ட்ரோ듀ஸ் பண்ணி அவளோட ஜீனோமே மாடிஃபை பண்ணனும்னா அது ஜெனெடிக் இன்ஜினியரிங். Transgenic plants or transgenic animals genetically modified organisms or GMOs production. இதுக்கு டோனர் ஒருத்தர் வேணும், வழங்கி ஹோஸ்ட் ஒருத்தர் வேணும், ஓம் உயிரி. Somebody else should carry the gene vector kadathi venum vetrathukku kathrikol venum molecular scissor restriction enzyme ottrathukku paste venum idu danda base idha vechinu naalukku edhadalam panna mudiyungiradha nam next class la paakalam. Thanks a lot for hearing. Thank you very much. Thank you.